வெல்கம் டு பிரீத்தி பாரடைஸ் கிச்சன். வாங்க சமைக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பீன்ஸ் தால் தாங்க. ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்காது, 5 மினிட்ஸ் தான். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட அப்டேட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் தால் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த மாதிரி சாப் பண்ணி 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 1 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பீன்ஸ் 1 கப் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பீன்ஸ் தால் சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சாம்பார் தூள் பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் சாம்பார் தூள் சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன் ஆல்ரெடி. இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் ஒரு பச்சை மிளகாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் லைட் கோல்டன் கலரில் வரட்டும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா லைட் கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஆயிலில் ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை ஆனால் போதும். பாசிப்பருப்பு வறுத்து போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆயிலில் 2 மினிட்ஸ் வறுத்தாவே கரெக்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு போட்டு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பீன்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே எடுத்து வச்சிருக்க மசாலா, அப்புறம் கல்லுப்பு, அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பீன்ஸ் தால் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் பெரிய கிளாஸில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். பீன்ஸ் தாலுக்கு தண்ணி நிறையா வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், பீன்ஸுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு தண்ணி இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். வெந்துச்சுன்னா இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பீன்ஸ் தால் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியில் ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது குக்கர் லிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. பீன்ஸ் தாலுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு பாசிப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு 4 to 5 விசில் விட்டிங்க அப்படின்னா தால் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 4 to 5 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளோட பீன்ஸ் தால் ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், 4 to 5 விசில் வந்துடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். விசில் ஃபுல்லாக நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான பீன்ஸ் தால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நல்ல தால் சப்பாத்திக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி தண்ணி மட்டும் அளவு கம்மி பண்ணிவிட்டு செஞ்சீங்க அப்படின்னா பீன்ஸ் கூட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நான் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, நம்மளோட பீன்ஸ் தால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். பேச்சுலராக இருக்கவங்க இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாமே இதை ட்ரை பண்ணலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு சைட் டிஷ்ஷு. உடனே குக்கரில் வச்சு ரெடி பண்ணிடலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் பண்ணணுன்ட்டுலாம் கிடையாது. சப்பாத்திக்கு செமையாக இருக்கும், தோசைக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா அடை தோசைக்கு எல்லாத்துக்குமே இந்த தாலில் வந்து சூப்பராக இருக்கும். எப்பயுமே பிளெயின் தாலை விட வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்காக நீங்கள் தனியாக வந்து ஒரு பொரியல் செய்யணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நீங்கள் செய்கிற தால் ஐட்டமோ இல்லை சாம்பார்லையோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீன்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு 3 ஆப்ஷன் காமிக்கும். அதில் ஆல்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. என்னோட அப்டேட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.